குட் மார்னிங் எல்லாருக்கும் ஹாப்பி வெனஸ்டே. இன்னைக்கு பாப்பாவுக்கு வந்து ஹாஃப் டே தான் ஸ்கூல். ஸோ நோ லஞ்ச் ஒர்க். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகவே பிளான் பண்ணி எந்திரிச்சு பொறுமையாக வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஸ்நாக் மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஸ்நாக் ரொம்ப ஈஸி, சீஸ் பிரெட். அதனால் ரொம்ப ஈஸியாகவே இன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சு பாப்பாவுக்கு. அடுத்தது எங்களுக்கு சமைக்கணும். அதோட லஞ்ச் வந்து இன்றைக்கி கொஞ்சம் தடப்படலாம் தான் இருக்கும். இன்னும் 3 நாளைக்கு, இன்றைக்கி நாளைக்கு தீபாவளி வேறு நாளைக்கு வரப்போகுது. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி மக்களே. எல்லாம் ரொம்ப சேஃபாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இந்த தீபாவளி எல்லாருக்குமே இருக்கட்டும். என்னோட வாழ்த்துக்கள், என்னோட சார்பாகவும் என் குடும்பத்தை சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன் இன் அட்வான்ஸ். அவ்வளோதான் மக்களே. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவே முடிஞ்சிச்சு. 4 days ஹாலிடேஸ் இருக்குது. ஸோ மண்டே தான் இனிமேல் நம்ம பார்ப்போம் மக்களே. அப்போ பார்க்கலாம் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. பாய், ஹாவ் அ நைஸ் டே. ஹாப்பி தீபாவளி மக்களே.